ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் நம்ம எமிலி டிக்கின்சன் 1891ல் அவங்களுடைய செகண்ட் கலெக்ஷன் ஆஃப் போயம்ஸில் பப்ளிஷ் பண்ண அ பேர்ட் கேம் டவுன் தி வாக் அப்படிங்கிற போயமோட சம்மரியை பார்க்க போகிறோம். முதல்ல நாம் ரைட்டரை பற்றின ஷார்ட் டீட்டெயிலையும் அதை தொடர்ந்து போயமோட சம்மரியையும் பார்க்கலாம். ரைட்டர் 1830ல் பிறந்தாங்க. கடைசி வர மேரேஜே பண்ணிக்காத இவங்க டோட்டலாக 1800 போயம்ஸை எழுதியிருக்காங்க. இவங்களுடைய நிறைய போயம்ஸ் இவங்க இறந்ததுக்கு அப்புறம் தான் பப்ளிஷ் பண்ணப்பட்டுச்சு. இவங்க எழுதின இந்த போயம் மொத்தமாக 5 ஸ்டான்சஸோடையும் ஒரு ஸ்டான்சாவுக்கு 4 லைன்ஸோடையும் இருக்கும். இப்போ நாம் இந்த போயமோட சம்மரியை பார்க்கலாம். இந்த போயமோட ஸ்டார்டிங்கில் ரைட்டர் இருந்த இடத்துக்கு ஒரு அழகான பறவை வந்து இறங்கும். அந்த பறவைக்கு ரைட்டர் அங்கே இருக்கிறது தெரியாது. ரைட்டரும் அந்த பறவைக்கு தெரியாமல் அந்த பறவையை நோட்டமிட ஆரம்பிப்பார். அதாவது அந்த பறவையை கவனிக்க ஆரம்பிப்பார். அந்த பறவை அழகாக தரையிறங்கி அங்கே இருந்த ஒரு புழுவை சாப்பிடும். கொஞ்ச நேரம் கழித்து அந்த புழுவை சாப்பிட்ட உடனே அங்கே ஒரு புல் மேலே இருந்த பனித்துளியை, அதாவது தண்ணீரை குடிக்கும். லேட்டராக அந்த பக்கமாக வந்த ஒரு வண்டுக்கு வழிவிடும் விதமாக அந்த பறவை அழகாக ஒதுங்கி நிற்கும். மேலும் கொஞ்ச நேரத்திலேயே அந்த பறவை தன்னோட உருண்டையான கண்களால் துரு துருன்னு எல்லா சைடும் நோட்டமிட ஆரம்பிக்கும். அந்த பறவையோட கண்களை பார்க்கறதுக்கு பயந்த ஒரு உணர்வோடு இருக்கும். அதனுடைய கழுத்து பகுதியை அசைக்கும்போது வெல்வெட் மாதிரியான அதனுடைய சிறகுகள் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அந்த பறவை பார்க்கறதுக்கு ரொம்ப பயத்தோடையும் எச்சரிக்கையோடையும் இருக்கும்போது நம்ம ரைட்டர் அந்த பறவை கிட்ட போய் நொறுக்கு தீனியை கொடுக்கலாம்னு முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் அந்த பறவை நம்ம ரைட்டரை பார்த்த உடனே அதனுடைய அழகான சிறகுகளை விரித்து மென்மையாக அங்கே இருந்து பறந்து போகும். அந்த பறவை பறந்து போகும்போது அதனுடைய சிறகுகள் துடுப்பு மாதிரி தெரியும். அதனுடைய உடல் அமைப்பு படகு மாதிரியும் இருக்கும். அதோட அதனுடைய சிறகுகள் ரொம்ப பிரகாசமாகவும் ஒரு வண்ணத்து பூச்சி மென்மையாக பறந்து போகிற மாதிரியும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த போயம் எண்ட் ஆகும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.